விசேஷத்துக்கு வர சட்டை இல்லையா? அப்புறம் மணி நிஜமாலே குரவலை கடிச்சு போறோம். நீ சட்டையை கொடு மாப்ள, நான் தொடச்சுக்கிறேன். பார்லர் என்னையா மாப்ள? ஏய் போடா போ போ அங்கிட்டு போ. இங்க பாரு, வேணாம் சுருளி. எங்க அண்ணனுக்கு மட்டும் இது தெரிஞ்சதுன்னா. ஏய் உங்க நொண்ணனுக்கு தெரியணும் தான்டா அதை பண்றோம். இந்தா உங்க பையாவை புலாவ் புலாவ் புலாவ். राहुल बोल। सुरली मुझे धमकी कर। हेलो राहुल। हेलो அனில் சாப், நிம்மல் தம்பிய நம்மல் கொல்றான். ஒழுங்கா பொட்டி படிக்கலாம் கட்டிட்டு ஊருக்கு போயிரு. இல்லனா நிம்மலியும் நம்மல் கொல்றான். ஏய் அவனை ஏதாச்சும் செஞ்சுக்க, உடைய தேர்தலே தொலைச்சிடுவேன். ஏய் அண்ணே எத்தனை வார்னிங் விட்டாரு? திடீர்னு வடக்குல இருந்து வந்து பலபலன்னு லைட் ஏசி எல்லாம் போட்டு எங்காலுங்களே சீப்பா வேலைக்கு வச்சு கோடி கோடியா நீ சம்பாரிச்சு போயிருவ. அப்புறம் நாங்க என்ன சொல்லிக்கிறது? பிரச்சனை பெருசு பண்ண அப்புறம் நான் வேற மாதிரி இறங்குவேன். समझा? இறங்கு, நல்லா ஆழமா இறங்கு. நிம்மல் இறங்கலை நம்மல் நம்ம தம்பிக்கு சொல்றான். हेलो सुन रही? सुरली भैया, राणा भैया, माफ कर दो भैया, प्लीज भैया, गलती हो गई भैया. भैया भैया माफ कर दो भैया, माफ कर दो भैया. ओ भैया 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 माफ कर दो भैया मुझे, प्लीज भैया. बीवी बच्चे भैया, गलती हो गई भैया, माफ कर दो भैया, प्लीज भैया, प्लीज. சரி நான் ஒரு கேள்வி கேக்குறேன், அதுக்கு சரியான பதில் சொல்லிட்டீனா விட்டுறேன். தாம்பத்தியத்துக்கும் தாம்பூலத்துக்கும் என்ன வித்தியாசம் சொல். தாம்பூலம் எங்க அம்மா ராத்திரி 8 மணிக்கு டிவில பாக்குற சீரியல் பையா. தாம்பத்தியம் தாம்பத்தியம் அதே டிவில ராத்திரி 12 மணிக்கு மேல நான் பாக்குற செக்ஸ் டாக்டர் ப்ரோக்ராம் பையா. அவனா நீ லூசு பல. ஏய் தாம்பூல தலையா, சரியான பதில சொல்லி என் மாப்பிள்ளைய அசிங்கப்படுத்தின குற்றத்துக்காக உனக்கு 4 ரவா புல்லட்டுகள் பரிசாக கொடுக்கப்படுகிறது. தரணி, இவர் நம்ம ஆட்களை வெளியிட சொல்லி பீட்டர்கிட்ட போய் கேட்டாரா? பீட்டர் நர்சரி ஸ்கூல் நடத்துறாங்க, பிள்ளைய கதைச்சு வெளில கூட்டு வரதுக்கு. இன்னொரு வாட்டி நக்கல் மயிரா பல்ல காட்டினீங்க பேத்துருவேன். கொலகான்ல இருக்கேன். ஓமம், எங்களுக்கு உன்னில பாசம் பொங்கி வலியுது பார். இவனால இந்த வீட்டுல எத்தனை சாவு விழுந்திருக்கு தெரியுமோ? இவனை கொல்லாம கோட்டை விட்டதும் இல்லாம ஏதோ இவர்தான் எங்க வாழ்க்கையை காப்பாத்த வந்த பெரிய புடிய மாதிரி கூட்டு வந்திருக்கிறாய். இவர் பெரிய இவர் எங்கட பிரச்சனை எப்படி தீர்க்கணும் எங்களுக்கு தெரியும். முதல்ல எங்கள்ட்ட இருந்து உன்னை காப்பாற்றிக்கொள். இப்ப வெளிக்கிறா மொசரு வந்துட்டா பெரிய ஆளு. உங்க பிரச்சனை பாத்துக்கிற லட்சணம் தான் தெரியுது. உங்க ஐயாவை காவு கொடுத்துட்டு உட்காந்து வியாக்கியானம் பேசிக்கிறீங்க. உம்மால நான் பெரிய இவன் தாண்டா. சிவதாஸ் பெரிய இவர்னா அவர் ஸ்கெட்ச் போட தூக்குற நானும் பெரிய இவன் தாண்டா. இவளுக்காகவும் எங்க அம்மாக்காகவும் கொஞ்சோண்டு குற்ற உணர்ச்சிக்காகவும் தான் இங்க வந்து நான் உங்ககிட்ட பேசிக்கிறேன். உங்க கிட்ட இருந்து என்ன காப்பாத்தி